Hi friends and hello MSF. ஸோ இன்றைக்கி ஒரு ரைனி டே இன் மை லைஃப் தான் பார்க்க போகிறோம். ஸோ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாமே லீவ் விட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நைட்லேருந்து விடாமல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி லீவுங்கிறதுனால எனக்கு மார்னிங்லேருந்து ஆன்லைன் கிளாஸஸ் இருந்துச்சு. ஸோ அதை தான் அட்டென்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா கிளாஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் மழைக்கு வந்து சூடாக குடிக்கலாமேன்னு தோணுச்சு. சரின்னு டீ போட்டுட்ருந்தேன். டீ போட்டுட்டு அப்படியே மழையை பார்த்துட்டே வந்துட்டு டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி ஏதாச்சும் ஸ்பெஷலாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மம்மி வந்து ஆட்டுக்கால் பாயா வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மெனு வந்துட்டு ஆட்டுக்கால் பாயாவும் கோதுமை பரோட்டாவும் தான். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மூடிட்டு விசிலுக்கு விட வேண்டியதான். ஸோ அந்த கேப்லேயே வந்துட்டு வீட் பரோட்டாக்கு வந்து மாவு பிசைஞ்சாச்சு. ஸோ நான் வந்துட்டு வீட் பரோட்டாக்கு மாவு எல்லாத்தையுமே ரோல் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்துட்டு மைதா பரோட்டாவை விட வீட் பரோட்டா தான் ரொம்பவே பிடிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் என்ன மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம ஆட்டுக்கால் பாயாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ சமைச்சிட்டு இருக்கும்போதே சைடில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா தான் ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ அது மாதிரி தான் நானும் என்னோடய சிஸ்டரும் வந்துட்டு மில்க் மேட் தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு வந்து வீட் பரோட்டாக்கு மில்க் மேட் தொட்டு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு ஆட்டுக்கால் பாயாவும் வீட் பரோட்டாவும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்டில் பாய்.